பஜாஜ் N160 NS160 கிடையாது, N160 சரிங்களா. இந்த பஜாஜ் கம்பெனிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா யார் யாருக்கு என்னென்ன பைக்கை கொடுக்கணும், எப்படிப்பட்ட பைக்கை கொடுக்கணும், எந்த மாதிரியான லுக்கில் கொடுக்கணும், எந்த மாதிரி டிசைனில் கொடுக்கணும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டவங்க தான் இந்த பஜாஜ் கம்பெனிக்காரங்க. அந்த வகையில் இந்த பஜாஜ் கம்பெனி வந்து அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி நல்ல மைலேஜுக்கு பேர் பண்ண ஒரு பிராண்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பஜாஜ் தான் சரிங்களா. பிளாட்டினா பைக் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வீடியோவில் பிளாட்டினா பைக் பற்றி பார்க்க போகிறது கிடையாது. N160 சொல்லக்கூடிய அந்த ஸ்போர்ட்ஸ் பைக் தான் பார்க்க போகிறோம் சரிங்களா. அதோட ரேட் என்ன, கலர் ஆப்ஷன் என்ன, ஃபீச்சர்ஸ் என்ன, ஸோ அந்த பைக் பற்றின ஃபுல் டெப்த்தாக ரிவ்யூ ஓவர் தான் பார்க்க போகிறோம். வழக்கமான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பஜாஜ் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு கம்பெனி தான் சரிங்களா. ரொம்ப வருஷமாக இருக்குது. பல்சர் பைக் எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். 2001 நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பல்சர் பைக் அப்போ தான் லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. உங்களுக்கு வருஷம் கரெக்டாக ஏறி தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க பார்க்கலாம். அந்த வகையில் பஜாஜ் பல்சர் N160 புதுசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை பற்றி பார்க்கலாம். 2 வால்வு சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக்கு ஆயில் கூல் டெக்னாலஜி ஃபியூல் இன்ஜெக்ஷன் டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. 164.82 cc என்ஜின் உள்ள ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதோட ஹார்ஸ் பவர்னு பார்க்கும்போது 16 வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. அட்டு 8750 RPM. இதோட மேக்ஸிமம் டார்க்னு பார்க்கும்போது 14.65 வந்து கொடுத்துருக்காங்க நியூட்டன் மீட்டர். அட்டு 6750 RPM 5 ஸ்பீட் கியர் பேக்ஸோடு அந்த பைக் உங்களுக்கு வந்து இருக்குது சரிங்களா. உங்களுக்கு வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ், டூவல் சேனல் ஏபிஎஸ் வச்ச 2 வேரியண்ட்டில் அந்த பைக் வந்து கிடைக்குது. இதோட கலரு ரேட்டு லாஸ்ட் சொல்கிறேன். இந்த வண்டியில் டயர்னு பார்க்கும்போது 2லுமே டியூப்லெஸ் டயர் தான், 17 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பார்க்கும்போது ஃப்ரண்டில் டெலஸ்கோபிக் வருது. ரியர்னு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மோனோசாக் டைப் வந்து வந்துடுது. ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 14 லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. உங்களுக்கு வந்து கியர் இதில் இருக்க கன்சோல்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், கிளாக்கு, ஃபியூல் எக்கனாமிக், அப்புறமா ரேஞ்ச் இண்டிகேட்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லேம்ப் வந்து கொடுத்துருக்காங்க வித் எல்இடி டிஆர்எல் லைட்டோட. டெய்ல் லைட்டுமே உங்களுக்கு வந்து எல்இடி தான் கொடுக்குறாங்க. இன்க்ளூடிங் யூஎஸ்பி மொபைல் சார்ஜிங் போர்ட் ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்து இருக்குது சரிங்களா. மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு அவங்க சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த பஜாஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க சரிங்களா. டிடிஎஸ்ஐ இன்ஜின், ட்வின் ஸ்பார்க் இன்ஜின் கொடுத்துருப்பாங்க. ஸோ யாருக்காவது பஜாஜ் பிராண்டை பற்றி ரொம்ப பிடிச்சிருக்குனாக்க கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அதாவது பஜாஜ் பிராண்டை பற்றி ஒரு வரியில் நீங்கள் எப்படி எழுதுவீங்களோ அப்படி எழுதுங்க பார்க்கலாம். இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேக்கடு ஸ்ட்ரீட் பைக்குன்னு சொல்லலாம், ஸ்போர்ட்ஸ் பைக்குன்னுமே சொல்லலாம் சரிங்களா. கண்டிப்பாக காலேஜ் போகிறவங்க, யங்ஸ்டர் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பைக் தான். ஃப்ரண்டில் அந்த ஹெட்லாம்ப் தான் பார்க்க வந்து ஸ்டைலிஷாக இருக்குன்னு சொல்லணும் சரிங்களா. அது ஒரு யூனிக்கான ஒரு ஹெட்லாம்ப். இந்த ஹெட்லாம்ப் இதுக்கு முன்னாடி ஒரு வண்டியில் இருந்தது. அது என்ன வண்டின்னு அந்த வண்டியோட மாடல் நேமை வந்து கீழே மென்ஷன் பண்ணுங்க பார்க்கலாம். ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த பஜாஜ் பிராண்டோட ஒரு பிராண்ட் தான். உங்களுக்கு இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹேண்ட்லாக் வந்து டேக்கோமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. மற்றபடி எல்லாமே டிஜிட்டல் தான். நல்ல ஒரு மாடலான டிஜிட்டல் தான் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி மொபைல் சார்ஜிங் போர்ட்டுமே உங்களுக்கு வந்து வருது. இதில் டிஸ்டன்ஸ் டு எம்டி அதுக்கான ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் அதுவுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் ஏபிஎஸ்க்கான இண்டிகேட்டருமே உங்களுக்கு வந்து பைக்கில் வந்து இருக்குது. மற்றபடி எல்லாமே ஓரளவு ஒரு போதுமான அளவுக்கு தான் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதோட ரேட்டுக்கு வந்து வரலாம் சரிங்களா. உங்களுக்கு வந்து 2 வேரியண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். சிங்கிள் சேனல், டூவல் சேனல் ஏபிஎஸ் வச்சு 2 வேரியண்ட்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன். ரேட்டுன்னு பார்க்கும்போது இப்போ இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது இது வந்து X1 பேஸ் தான் சரிங்களா. சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,23,000 கிட்ட வருது. டுவல் சேனல் ஏபிஎஸ் வச்ச வேரியண்ட் வந்து 1,27,000 கிட்ட வருது சரிங்களா. இது வந்து X1 பேஸ் தான். ஆன் ரோடு போகும்போது ஒரு 15,000 எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு 15,000 20,000 எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, அது ஆன் ரோடு சரிங்களா. கலர் ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்ஸில் 3 கலரில் கிடைக்குது. ஒன்று வந்து கர்பியன் ப்ளூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரேசிங் ரெட்டு, அதுக்கப்புறம் டெக்னோ கிரே சரிங்களா. 3 கலரில் கிடைக்குது. ஆனால் டூவல் சேனல் ஏபிஎஸ் வச்ச வேரியண்ட் வந்து உங்களுக்கு ஒரே கலர் ஆப்ஷன் தான், பிளாக் சரிங்களா. ஃபுல்லி பிளாக் தான் உங்களுக்கு சரிங்களா. ஃபுல் ப்ரோக்லின் பிளாக்னு சொல்லக்கூடிய ஒரு கலர் ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கிடைக்குது சரிங்களா. இந்த வண்டியில் ஆவரேஜ் மைலேஜ்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 45 to 50 எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்க பார்க்கலாம். பெர் லிட்டருக்கு ஒரு 45 எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லியார்கள் பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. பரவாயில்ல, ஓரளவுக்கு ஓகே தான். உங்களுக்கு வந்து டூவல் டிஸ்க்குமே இருக்குது சரிங்களா. அதேமாதிரி சைலன்ஸ்னு பார்க்கும்போது இந்த வண்டியில் அடியில் தான் ஃபிட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இது ஒரு நேக்கடு ஸ்ட்ரீட் பைக்குன்னு சொல்லலாம், ஸ்போர்ட்ஸ் பைக்குன்னு சொல்லலாம். காலேஜ் போகிறவங்க, இல்லை எனக்குன்னு ஒரு சொந்தமாக பர்சனலாக ஒரு சூப்பரான ஒரு பைக் வேணும் அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பைக் ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீட்டுமே பார்த்தீங்கன்னா ஸ்பெட் சீட்டாக தான் உங்களுக்கு வந்து இருக்குது இதில் சரிங்களா.